ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெண்ணே சேனல். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டீ கடை போண்டா தான் பார்க்க போகிறோம். டீ கடைக்கு போனால் போண்டா வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுவோம். அது வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதை இதில் போட்டுக்கோங்க. அரை கப் தான் எடுத்திருக்கேன். அதே அரை கப்பு பார்த்திங்கன்னா அரிசி மாவு எடுத்திருக்கேன், போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், வர மிளகாத்தூள், அதை போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. பஜ்ஜி மாவு சுடுவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கோங்க. பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்துக்காச்சு. பச்சை மாவு பதத்துக்கு நம்ம இப்படி கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ போண்டாவுக்கு உள்ளே வைக்க வேண்டியது உருளைக்கிழங்கு மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக போதும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பொடியாக பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். இது கூடயே கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இது கூட கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பொடியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் போட்டுடலாம். பார்த்திங்கன்னா 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், இதை இதில் போட்டுடலாம். நல்லா கையில் மசிச்சு போட்டு விட்டுருங்க. நாலு உருளைக்கிழங்கையும் உள்ளே போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மாவுலேயும் உப்பு போட்டிருக்கோம், இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரிக்கு உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா சீக்கிரம் போண்டாவை போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவில் முக்கி போட்டு எடுத்துடலாம். இந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. தான் உருளைக்கிழங்கு போட்டு அழகாக வரும், கடையில் வாங்குகிற மாதிரியே, டீ கடையில் வாங்குகிற மாதிரியே. இந்த மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். மாவு பாருங்கள், நல்லா பஜ்ஜி மாவு போகிறதுக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கணும், கரைச்சி எடுத்துக்கணும். எண்ணெயும் காஞ்சிருச்சு, இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எண்ணெயில் போட்டிருக்கேன். போண்டா நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பார்த்து கவனமாக எடுக்கல எண்ணெயிலேருந்து.
நம்ம டீ கடை போண்டா ரெடி. அது கூட நம்ம டீ கடைக்கு போனால் எப்பயுமே வாங்கி குடிக்கிற டீயும் ரெடி. பாருங்கள், சுட சுட போண்டாவும் சுட சுட டீயும் ரெடி. இது கூட கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி செய்யலை, கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.